இன்றைக்கி இந்த வீடியோவில் 75K வித் மானிட்டரோடைய ஒரு பிசி தான் வந்து பில்ட் பண்ண போகிறோம். இந்த பிசி பில்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயின் ரீசன் எடிட்டிங் பர்பஸ்க்காகவும் ப்ளஸ் ட்ரேடிங்ன்ற ஒரு பர்பஸ்க்காகவும் மட்டும் அந்த பிசி வந்து பில்ட் பண்ண போகிறோம். இந்த பிசியில் பில்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன ஆக்சசரிஸ்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு டீட்டெயிலும், இந்த பிசி எப்படி பில்ட் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு சின்ன கிளிப்பும் இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். இந்த பிசிக்கு வந்து நான் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மதர் போர்டு கிகாபைட்டு. இந்த கிகாபைட் மதர் போர்டை வந்து நான் மார்க்கெட்டில் எந்த ப்ரைஸ்க்கு வாங்கினோ அதே ப்ரைஸை வந்து இந்த வீடியோலையும் சொல்கிறேன். நான் இதை வந்து 7000 rupeesக்கு வாங்கினேன். நெக்ஸ்ட்டு வந்து ப்ராசஸர் AMD Ryzen 5, இதோட மாடல் வந்து 3500. நான் அது மார்க்கெட்டில் வாங்கின ப்ரைஸ் வந்து 12500 ரூபாய். இந்த பிசிக்கு நான் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு வந்து GTX 1650. இதோடைய வந்து மார்க்கெட் ப்ரைஸ், அதாச்சும் நான் வாங்கின ப்ரைஸ் வந்து 12000 rupees. இந்த பிசிக்கு யூஸ் பண்ணக்கூடிய ரேம் வந்து XPG 8GB மொத்தம் 16GB. ஒரு 8GB வந்து 3000, ரெண்டையும் சேர்த்து 6000 ரூபாய். இந்த பிசிக்கு யூஸ் பண்ணக்கூடிய SMPS வந்து ஆன்டெக்லேருந்து வாங்கியிருக்கு V450. இதோடைய வாங்கின ப்ரைஸ் வந்து 2500 ரூபாய். WD Green இந்த SSD தான் இந்த பிசிக்கு வந்து யூஸ் பண்ணுறது, 240GB. இது நான் மார்க்கெட்டில் வாங்கின ப்ரைஸ் வந்து 2500 ரூபாய். இந்த பிசி யூஸ் பண்ணக்கூடிய கேபினெட் வந்து NX200. இதோடைய ப்ரைஸ் வந்து 2500 ரூபாய் வித்தவுட் RGB. கடைசியாக மானிட்டர் ஏசரில் வாங்கியிருக்கு 27 inch IPS மானிட்டர். இதோடைய ப்ரைஸ் வந்து 14500 ரூபாய். ஓகே, இந்த பொருள் எல்லாத்தையுமே வச்சு இந்த பிசி எப்படி அசம்பிள் பண்ண போகிறோம் அப்படின்றத இப்போ வர வீடியோஸில் பார்ப்போம்.